ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சிக்கன் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் 65 எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு 2 பீஸ் எடுத்து வச்சுட்டு, அடுத்தது வந்து கோலா உருண்டை, அதாவது சிக்கன் கோலா உருண்டை, அதில் ஒரு 3 பீஸ் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து எப்பவும் போல் மாம்பழம். அடுத்தது வந்து தயிர் பச்சடி, மாதுளம்பழமும் வெங்காயமும் போட்ட தயிர் பச்சடி. இதுக்கு மெயின் டிஷ் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி தான். இது சாப்பாட்டு அரிசியிலே செஞ்சதுப்பா. குக்கரில் வந்து நல்ல உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த சிக்கன் பிரியாணி, சிக்கன் கோலா உருண்டை, சிக்கன் 65 இந்த 3 வீடியோவுமே ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. அதோட லிங்க்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி லஞ்ச் மெனு இது தான். இந்த லஞ்ச் மெனு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.